இந்தியா மாதிரியான மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் ஒருத்தருக்கு விக்கல் வந்தால் அவரை பற்றி யாரோ திங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அந்த பர்சனோட விக்கலை ஸ்டாப் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட பயமுறுத்துகிற மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஒருத்தர் நம்மளை பற்றி திங்க் பண்ணுறதால தான் விக்கல் வருதா அண்ட் பயமுறுத்தினா விக்கல் ஸ்டாப் ஆகுமா, இதை பற்றியெல்லாம் அந்த வீடியோவில் பார்ப்போம். விக்கல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக எப்படி ப்ரீத் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படி நார்மலாக சுவாசிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு பிக்சர் பார்ப்போம். இந்த பிக்சரில் இருக்கிற ஒரு சில இம்பார்ட்டண்டான பகுதிகளை பற்றி பார்ப்போம். இது நோஸ், இது மவுத் அண்ட் உங்கள் கழுத்துக்கு முன்பகுதியில் இருக்கிற இந்த குழாய் தான் ட்ரக்கியான்னு சொல்லக்கூடிய சுவாச குழாய். அண்ட் ட்ரக்கியாவுக்கு பின்பகுதியில் இருக்கிற இந்த குழாய் தான் ஈசோஃபேகஸ்னு சொல்லக்கூடிய உணவு குழாய். சுவாச குழாய்க்கு மேல் பகுதியில் இருக்கிற இந்த மூடி மாதிரியான ஸ்ட்ரக்சர் பேர் எபிக்ளாட்டிஸ். இந்த எபிக்ளாட்டிஸ் தான் நீங்கள் உணவு விழுங்கும்போது அந்த உணவு சுவாச குழாயில் போகிறத தடுத்து சுவாச குழாயை க்ளோஸ் பண்ணி உணவு கரெக்டாக உணவு குழாயில் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சுவாச குழாயில் இருக்கிற இந்த ஸ்ட்ரக்சர் தான் வோக்கல் கார்ட் ஆர் வாய்ஸ் பாக்ஸ். இந்த வாய்ஸ் பாக்ஸ் தான் நம்ம சுவாசிக்கிற காற்று மூலிமா நம்ம பேசுகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் இது லங்ஸ். அப்புறம் லங்ஸ் கீழே டூம் ஷேப்பில் இருக்கிற இந்த மசில் தான் டயஃப்ரம்னு சொல்லக்கூடிய உதரவிதான தசை. இந்த மசில் தான் உங்களோட மார்பு பகுதியையும் உங்களோட வயிற்று பகுதியும் செப்பரேட் பண்ணக்கூடிய மசில். அண்ட் டயஃப்ரம் கீழே இருக்கிறது ஸ்டொமக், அதாவது இரைப்பை. இப்போ நம்ம உடம்புல ப்ரீத்திங், அதாவது சுவாசம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ப்ரீத்திங் அப்போது நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்போது அட்மாஸ்பியரில் இருக்கிற ஏர் மூச்சுக்குழாய் வழியாக நுரையீரலுக்கு வரும். அப்போது நுரையீரல் விரிவடையும். அட் த சேம் டைம் உங்கள் வயிற்று பகுதியில் இருக்கிற இந்த டயஃப்ரம் மசில் சுருங்கும். அப்புறம் நீங்கள் மூச்சை வெளியிடும்போது டயஃப்ரம் மசில் விரிவடையும் அண்ட் நுரையீரல் சுருங்கும். இதுதான் நார்மலாக நடக்கிற ப்ரீத்திங் ப்ராசஸ். ஸோ இப்போ விக்கல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த உதரவிதானம்னு சொல்லக்கூடிய டயஃப்ரம் மசில் சில காரணங்களால் இரிட்டேட் ஆகிறதால தான் விக்கல் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளில் மோஸ்ட்டாக நிறைய பேர் வேகமாக சாப்பிடும்போது விக்கல் வரதை நோட் பண்ணியிருக்கலாம். அது ஏன்னு இப்போ பார்ப்போம். நீங்கள் நார்மலாக சாப்பிடும்போது ஃபுட்டை மென்னுட்டு இருக்கிற வரைக்கும் சுவாசிச்சுட்டு தான் இருப்பீங்க. அந்த ஃபுட் போலஸாக மாறி சுவாச குழாயை தாண்டி ஃபுட் பைப், அதாவது உணவு குழாய்க்கு போகிற வரைக்கும் உங்களோட சுவாசம் டெம்பரரியாக ஒரு 1-2 செகண்ட் ஸ்டாப் ஆகும். ஒன்ஸ் அந்த ஃபுட் உணவு குழாயை ரீச் பண்ணதும் நீங்கள் வழக்கம் போல் ப்ரீத் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இப்படி தான் நீங்கள் நார்மலாக சாப்பிட்ருக்கும்போது உங்களோட சுவாசம் நடந்துகிட்ருக்கும். இப்படி நீங்கள் சுவாசிக்கும்போது உங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் அளவும் சரியாக கிடைக்கும். இதே நீங்கள் வேகமாக சாப்பிடும்போது நீங்கள் சுவாசிக்கிற வேகமும் அதிகமாகும். இப்படி சுவாசிக்கிற வேகம் அதிகமாகிறதால உங்கள் பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் குறையும், கார்பன் டை ஆக்சைடு லெவல் அதிகமாகும். இப்போ நமக்கு ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படுறதால நம்மளோட பிரெயின் ப்ரீனிக் நர்வுன்னு சொல்லக்கூடிய இந்த நரம்பு வழியாக டயஃப்ரம் மசிலுக்கு ஒரு சிக்னலை சென்ட் பண்ணோம். இந்த டயஃப்ரம் மசில் சிக்னலை ரிசீவ் பண்ணிக்கிட்டு நார்மலாக சுருங்கி விரியதை விட ரொம்ப வேகமாக சடனாக சுருங்கி விரியும். இப்போது நுரையீரலில் ஒரு லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அப்போ தான் அட்மாஸ்பியரில் இருக்கிற ஏர் ரொம்ப வேகமாக சுவாச குழாய் வழியாக நுரையீரலுக்கு வரும்போது சுவாச குழாயில் இருக்கிற இந்த வாய்ஸ் பாக்ஸ் சீரான வேகத்தில் தான் காற்றை அலோவ் பண்ணும். பட் இங்கே ஏர் ரொம்ப வேகமாக வரும்போது இந்த வாய்ஸ் பாக்ஸ் சடனாக க்ளோஸ் ஆகும். அப்படி இந்த வாய்ஸ் பாக்ஸ் சடனாக க்ளோஸ் ஆகும்போது தான் ஹிக் அப்படின்னு நமக்கு ஒரு சவுண்ட் க்ரியேட் ஆகும். அதுதான் விக்கல். அண்ட் வேறு சில காரணங்களாலையும் இந்த டயஃப்ரம் மசில் இரிட்டேட் ஆகி விக்கலை வர வைக்கும். அது என்னென்னு பார்ப்போம். நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது உங்களோட ஸ்டொமக் ரொம்பவே எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்டெண்ட் ஆகிற ஸ்டொமக் இந்த டயஃப்ரம் மசிலை டச் பண்ணும். அப்போது டயஃப்ரம் மசில் இரிட்டேட் ஆகி ரொம்ப வேகமாக சடனாக சுருங்கி விரியும். அப்போவும் விக்கல் வர ஸ்டார்ட் ஆகும். அண்ட் பெப்சி, 7up, கொக்கோ கோலா இந்த மாதிரியான கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸை குடிக்கும் போதும் உங்களுக்கு விக்கல் வரதை நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம். அது ஏன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸில் கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாக இருக்கிறதால நீங்கள் இதை குடிக்கும்போது உங்களோட ஸ்டொமக் ரொம்பவே என்லார்ஜ் ஆகும். அப்படி என்லார்ஜ் ஆகிற ஸ்டொமக் இந்த டயஃப்ரம் மசிலை டச் பண்ணி இரிட்டேட் பண்ணும். அப்போவும் உங்களுக்கு விக்கல் வர ஸ்டார்ட் ஆகும். அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போதும் ரொம்ப பதற்றமாக இருக்கும்போதும் ரொம்பவே ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்போதும் உங்களுக்கு விக்கல் வரதை நோட் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ விக்கல் வந்தால் அதை எப்படி சடனாக ஸ்டாப் பண்ணுறதுன்னு ஒரு சில ட்ரிக்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்னென்னா, உங்களுக்கு விக்கல் வரும்போது உங்களோட மூச்சை இழுத்து ஒரு 10 செகண்ட்க்கு நிறுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விட்டுருங்க. இந்த மாதிரி விக்கல் ஸ்டாப் ஆகிற வரையும் ரிப்பீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு 2-3 டைம்ஸ்லேயே விக்கல் ஸ்டாப் ஆகிடும். செகண்ட் ட்ரிக் என்னென்னா, ஒரு கிளாஸில் சூடான வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ அதை மெதுவாக குடிங்க. அப்படி இல்லைன்னா ரொம்பவே கோல்டான வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ அதை ரொம்ப மெதுவாக உறிஞ்சி குடிங்க. கண்டிப்பாக விக்கல் ஸ்டாப் ஆகிடும். மூணாவது ட்ரிக் என்னென்னா, சுகர் இல்லைனா ஹனி இதில் ஏதாவது ஒன்று 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை மெதுவாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக விக்கல் ஸ்டாப் ஆகிடும். இந்த ட்ரிக்கை ஒரு டீம் விக்கல் வந்தால் 20 பேருக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. 20 பேரில் 19 பேருக்கு சடனாக விக்கல் ஸ்டாப் பண்ணதை நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் சடனாக விக்கல் ஸ்டாப் ஆகணும்னா இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணுங்கள்.
4வது ட்ரிக் என்னென்னா, உங்களோட நாக்கை வெளியே புல் பண்ணி இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட்க்கு உங்களோட ஃபிங்கரை யூஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணாலே உங்களோட விக்கல் சடனாக ஸ்டாப் ஆகிடும். இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி உங்களுக்கு விக்கல் ஸ்டாப் ஆகாமல் 48 ஹவர்ஸ்க்கு மேலே, அதாவது 2 நாளுக்கும் மேலே உங்களுக்கு விக்கல் கண்டினியூவாக இருந்துகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, 1922 அமெரிக்காவில் இருக்கிற சார்லஸ் ஆஸ்பான்ற ஒரு ஃபார்மருக்கு அவர் வளர்த்துட்டு வந்த பன்றி ஒன்று அவர் மேலே விழுந்துட்டதால் அவருக்கு விக்கல் ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த விக்கல் அவருக்கு ரொம்ப நாளாக நிற்காமலே கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் சார்லஸ் ஆஸ்பான் ஒரு நாள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஒரு சர்ஜரியும் பண்ணிக்கிறாரு. பட் இப்போவும் அவருக்கு விக்கல் ஸ்டாப் ஆகுறதில்ல. அந்த விக்கல் கண்டினியூவாக பல வருஷமாக வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 68 வருஷமாக அவருக்கு விக்கல் வந்துகிட்டே தான் இருக்குது. கடைசியாக 68 வருஷம் கழித்து அவருக்கு விக்கல் ஸ்டாப் ஆகிடுது. இந்த 68 வருஷத்தில் அவர் 430 மில்லியன், அதாவது 43 கோடி டைம்ஸ் அவர் விக்கியிருக்காரு. இது ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் கூட. கடைசியாக ஒரு வருஷம் கழித்து ஆஸ்பான் இறந்தும் போயிடுறாரு. ஸோ இப்போ வரைக்கும் அவருக்கு ஏன் விக்கல் வந்துச்சுன்னோ ஏன் விக்கல் ஸ்டாப் ஆச்சுன்னோ ஒரு எக்ஸாக்டான ரீசன் தெரியாமலே இருக்குது. அண்ட் இதே மாதிரியே இங்கிலாந்து சேர்ந்த கிறிஸ்டன்ஸ் அப்படின்ற 23 இயர்ஸ் யங்மேன் ஒருத்தருக்கு 2 வீக்ஸாக விக்கல் வந்துகிட்டே இருக்குது. 2 வீக்ஸ்க்கு அப்புறம் விக்கல் ஸ்டாப் ஆகிடுது. அண்ட் அகெயின் 5 மந்த் கழித்து விக்கல் ஸ்டார்ட் ஆகுது. பட் இந்த விக்கல் இப்போ ஸ்டாப் ஆகிறதுல கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 2.5 இயர்ஸாக இவர் விக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சான்ஸ் ஒரு நாள் டாக்டரை கன்சல்ட் பண்ண போகிறாரு. டாக்டரும் அவரோட பிரெயினில் டியூமர் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சான்ஸ் கிட்ட இந்த டியூமரை ரிமூவ் பண்ணலன்னா உங்களோட லெஃப்ட் சைட் பாடிக்கு போகிற நரம்பு பாதிக்கப்பட்டு உங்களோட லெஃப்ட் சைட் பாடியை பேரலைஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் உங்களோட ஸ்பீச், விஷன் இதெல்லாம் பேரலைஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஃபைனலாக சான்ஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டு இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அண்ட் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் எனேபிள் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.